ஹாய் காய்ஸ், நான் தான் ஜனா. நீங்கள் பார்த்துட்டு இருக்காது கேமர் ஜோன். எனக்கு பக்கத்தில் இருக்கிறது யாரும் உள்ள ஸ்ரீவத்சன் தான். பயந்தாதீங்க, ஜாம்பி நினச்சி ஜாம்பி மாதிரியே நடந்துக்கிறான். சரி வாங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அனிமல் ஃபார்ம் கட்டலாம் பிளான் பண்ணியிருக்கோம். கவு, ஷீப் அண்ட் அனிமல் ஃபார்மா? ஆமாம், இப்போ என்ன ஷீப்ஸா? ஆமாம், கிடைக்கிறது ரேருடா. ப்ரீட் பண்ணிக்கலாம்டா. போன இதில் நாங்கள் அறுவடை பண்ணோம். ஃபார்மிங் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் இன்னும் ப்ரெட் உருவாக்கல. இந்த வீடியோவில் ஒரு 3 ப்ரெட் உருவாக்கிட்டு மிச்சத்தை நம்ம இதுக்கு வச்சுப்போம். சரி, ஒரே நிமிஷம். இங்கே வந்து இந்த ரூட் அண்ட் ஃப்ரெஷ் சாப்பிடாதடா, ஓடா, நாற்ற பிடிச்சேன். சரி, ரொம்ப லேட் பண்ணாமல் வா, சீக்கிரமாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் ஃபார்ம் பண்ண போகிறோம். அதனால் போடா, நீ ஸ்ப்ரைட் ட்ரை கண்டா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ ஓகே காய்ஸ், நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கொஷின் வச்சுருக்கேன். முடிஞ்சால் என் வீட்டில் எந்த டிஃப்ரென்ஸுன்னு கண்டுபிடிங்க, முன்னாடி இருக்கிற எபிசோடுக்கும் இந்த எபிசோட்லேயும். வச்சனாலே கண்டுபிடிக்கும். அதெல்லாம் நான் போன எபிசோட்லேயே போட்டேன். சரி, இந்த எபிசோடில் நம்மளுக்கு நாங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் என்ன டிஃப்ரென்ஸ்னு. நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன் என்னன்னு. அது வச்சன், நீ முதல்ல வுட் எடு. சைலண்டாக காதில் சொல்லி என்னன்னு சொல்ல மாட்டேவோ. ஏன்? வுட் எடு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தேவை. அதுவும் இங்கே என்ன இது தா, இங்கே ஆடு இருக்கு. நீ ஆல்ரெடி வுட் இருக்குண்டா. அது ஆடு இல்லைடா, மாடுறோம். அங்கே இருந்துச்சு. சரி, ஆல்ரெடி நம்மக்கிட்ட வுட் இருக்கு. வாடா. எப்போ அது இருந்துச்சு. வுட்டு செஸ்ட்டில் போய் பாரு. போய் ஃபென்ஸ் செஞ்சுட்டு. ஆமாப்பா, நிறைய இருக்கு. எதுக்கும் நான் இன்னும் கொஞ்சம் கவர் பண்ணிக்கிட்டா. ஒன்றும் வேணாம். சரி, முதல்ல நம்ம ஃபென்ஸ் செய்வோம். ஃபென்ஸ் செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க? தாக்கிட்டு இருக்கேன், நான் எடுத்து விட்றேன். சரி, ஓகே. அதை கொஞ்சம் விட்டே போதும்டா ஃபென்ஸ் செய்ய. டேய், ஃபென்ஸ் செய்யலடா, இது செஸ்ட்டில் போடுறேன்டா. ஐயோ, செஸ்ட்டில் போடுறியா? சீக்கிரம் செஸ்ட்டில் போடுறீங்க. ஒரு 2 ஸ்டாக் வுட் எடுத்துக்கலாம். ஏன்னா மாடுப்பா உண்டா பண்ணுறல. நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு ஃபென்ஸு தானே தேவை. செஞ்சு விட்டு போய் கேட்போம். நமக்கு 2 கேட்டு இல்லை 3 கேட்டு, அப்புறம் நிறைய ஃபென்ஸ் தேவை. நான் போய் சுகர் கேன் அறுவடை பண்ணிடுறேன். அறுவடை உங்கள் வருஷம் சுகர் கேன் இது பண்ணிட்டு இருக்கோம். நான் இங்கே பின்னாடி ஏன்னா சுகர் கேன் சொல்லிட்டு என்னடா பண்ண முடியும்? பேப்பர் செய்யலாம். பேப்பர் செஞ்சு புக்கு செய்யலாம். புக்கு செஞ்சு புக் ஷெல்ஃப் செய்யலாம். இப்போ நான் இதை போய் செஸ்ட்டில் போட்டுறேன். கோழி முக்கியமாக ப்ரீட் பண்ணி விட்றது ஈஸியாக இருக்கும். எப்படின்னு தெரியுமா? 2 கோழி இருந்தால் போதும். அதான் வீட் ஃபார்ம்லேயே கிடச்சிடும் நிறையா சீட்ஸ். நான் எல்லா சீட்ஸும் இது பண்ணிட்டேனே. நம்மளோட சீட்ஸ் அண்ட் டை இருக்குல்ல செஸ்ட்டு, அந்த செஸ்ட்டில் வந்து சுகர் கேன்சலாக வைக்கிறேன். ஓகே. இப்போ நம்மளுக்கு மாடு தான் தேவை. இது வந்து மாடுக்கான இது. அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து நான் நிறைய கோல் கலெக்ட் பண்ணேன்டா ஒரு இடத்துல. என்கிட்ட 52 கோல் இருக்கு. எங்கே வைக்கிறது? ஓவர் ஸ்டெஸ்ட்டில் வை. வீட்டுக்கு பின்னாடி பண்ண வேண்டாம்டா, நான் முன்னாடி பண்ணுறேன். முன்னாடி அவ்வளோவா ஸ்பேஸ் இல்லை, அதனால தான் நான் இப்போ பின்னாடி பண்ணிட்டு இருக்கேன். சரி, எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துட்டா. அங்கே இருக்கிற மாடெல்லாம் அடிக்காத தயவு செஞ்சு, அதுதான் நமக்கு தேவை. சரி, நான் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துட்டா. ஓகே. நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஷீ மாதிரி அட வைக்கலாம். ஏதாவது ஐலாண்ட் இருக்கான்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துட்டா.
நான் வர அப்பப்போ ஸ்னீக் பண்ணிக்கிறேன். அது எனக்கு ஒரு பெரிய பாடாக இருக்குது. இந்த ஸ்னீக் பண்ணதுனால என்னடா ஆக போகுது? இல்லைடா, தெரியும். இவன் போகவே மாட்டானா. போன எபிசோட்லேருந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் நாய். யாரு? வாண்டரிங் ட்ரேடரு. என்னாச்சு? நான் அவனை அப்படி தேடுறேன். நான் ஃபார்முக்குள்ளெல்லாம் வந்து ஸ்பான் ஆகிறான்டா. கரெக்டாக போயிடுச்சுடா ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நம்மளுக்கு மாடு தான் தேவை. சொல்ல 2 ஸ்டாக்கு கரெக்டாக போயிடணும். கேட்லாம் போட்டாச்சு. ஸோ காய்ஸ், நம்ம இதை மாப்ஸ் தேடி போனேன் இந்த சைடு. அப்போ நான் கொஞ்சம் ஆடெல்லாம் பிடிச்சேன். இந்த வில்லேஜர் அடித்து லீடு கொண்டு வந்து இப்போ இது பண்ணிட்டேன். நான் பின்னாடி தான் வரணும். ஓகே, உள்ளவா. சரி, நானும் ஆடு பிடிக்கிட்டேன். நான் என்ன பண்ணுறது? அங்கே ஃபார்மில் எல்லாம் வளர்ந்துச்சான்னு போல. ஆமாப்பா, எல்லாம் வந்துச்சு. அறுவடை பண்ணிடுறேன். அது அறுவடை என்னவா இருந்தானே. இங்கே சிக்கன்ஸ் ஒன்றும் நல்லா இருக்கும். இங்கே சிக்கன்ஸ் தான் கிடைக்க மாட்டேங்குது. என்ன ஆம்லெட் போட போறியா? சரி, சிக்கன் டின்னரா? நீ உன்கிட்ட எக்ஸ்ட்ரா சீட்ஸ் இருந்துச்சுன்னா அது அப்படியே என்கிட்ட வந்துடும். ஓகேவா? இந்த ஃபார்ம் பண்ணது எஃபிஷியண்ட்டாக இருக்கு. நல்லா இருக்கு. இங்கே மாப்ஸு ஸ்பான் ஆகல. 2 ஸ்டாக் சீடு, அதுக்கப்புறம் இது 1 ஸ்டாக் வீட்டு, அதுக்கப்புறம் 14 வீட்டு. என்னடா கட்டும் கேவ் சவுண்ட்ஸ். இங்கே மாப்ஸே ஸ்பான் ஆக மாட்டேங்குது கைஸ் அவ்வளோவா. ஏன்னா நீ டார்ச் போட்டல. நான் அந்த மாதிரி மாப்ஸ் சொல்ல. நான் இந்த டார்ச் வந்து எதுக்கு போட்டேன்னா இதுக்கு மான்ஸ்டர்ஸ் வராமல் இருக்கு. அதுக்கு தான் மாப் ஸ்பான் ஆகிறதுக்கு காரணம் அதுதான். அனிமல் ஸ்பான் ஆகும். அது அனிமல்னு ஒழுங்கா சொல்லணும். மாபுன்னு சொன்னா மாபுன்னு சொல்லலாம்டா. இந்த லேட்டரில் யாரான்னு பார்த்தேன். வச்சன் நீ நைட் ஆகுது. போ. சீட்ஸ் எல்லாம் நட்டுட்டு வந்தேன். இங்கே சிக்கனே கிடைக்க மாட்டேங்குது. சலுப்பாக இருக்குது இந்த சிக்கனை தேடி தேடி. 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. 1 ஸ்டாக் 18 சீட்ஸ். இது இவ்வளோ சீட்ஸ் இருந்தால் நம்மளோட ஃபுல் ஃபார்மும் ரெடி ஆயிடும். அதனால எப்போவுமே இவ்வளோ சீட்ஸ் இருக்கு நம்ம செஸ்ட். அவன் நடுவில் யார் டாச் போடுறேன்? இருட்டா இருக்கிற நடுவில் நான் தான் டாச் போட்டேன். இங்கே போட்டுடலாம். ஐயோ, அங்கே போக முடியாதா? இல்லை, இங்கே போடலாம். படுத்தோம். இரு செஸ்டில் வச்சுறேன். நம்மளோட ஃபர்ஸ்ட் பிரெட்டை மேக் பண்ணலாமா? நான் போன எபிசோட்லேயே பிரெட்டு மேக் பண்ணிட்டியா? போன எபிசோட்லேயே பிரெட்டு மேக் பண்ணுறான்னு தான் இருந்தாங்க. ஆனால் வச்சனும் வந்துட்டு பண்ணிடலான்னு அந்த தான் விட்டுட்டேன். என்கிட்ட ஒரு ஸ்டாக் எது இருந்துச்சு? 26 பிரெட்ஸ். வச்சலாம். ஃபுட் செஸ்ட்ல வைக்கணும். தூங்கு. அதுலேருந்து பாதி பிரெட்டை நீ எடுத்துக்கோ. தூங்கு. இருடா, எல்லாத்தையும் சீட்ஸ் எல்லாம் உள்ள இருக்கணும்ல. சீட்ஸ் ஸ்டார்டிங்ஸ் எல்லாம் உள்ள இருக்கணும். நான் மேலே போய் பார்க்கலாம். ஓகே, இது என் பெட்டு. நீ தானே தூங்குற. பெட்டுக்கா பஞ்சம் இல்லை. நம்ம ஆடு ஃபார்மே பண்ணிட்டோம். அதனால் இப்போ நம்மளுக்கு
ஷியர்ஸ் பண்ணிட்டேன். மாடு ஃபார்ம் இன்னும் கொஞ்சம் தூரமா போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா மாடும் கத்திக்கிட்டே இருக்குங்க. நைட்லாம் தூங்கவே முடியல தெரியுமா? ஆமாண்ணா உண்மையான லைஃப் தோண மாதிரியே பேசு. அங்கே ஒரு ஸ்கெலட்டன் இருக்கான்டா தண்ணியில். எனக்கு இப்போ சிக்கன் தான் தேவை. நீ அடிப்பியா? இந்த வாண்டு ஸ்பான் ஆகிட்டே இருப்பேன். நீ அடிப்பியாடா? சிக்கன் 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 எனக்கு இப்போ தேவை. சிக்கனுக்காக எவ்வளோ தூரம் அலைய விட்றாங்க. சரி நம்ம கேவ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா? இல்லை இந்த ஏதாவது ஒரு வில்லேஜ் கண்டுபிடிச்சல ஏதாவது ஒரு எபிசோட்ல கண்டுபிடிக்கல. சீக்கிரமாக கண்டுபிடிப்போம் வில்லேஜ். என்ன ட்ரேடிங் ஹால் செய்யணும். இங்கே 2 ஜீப் இருக்கு. பிடிச்சி ஓடும். ஐயோ எல்லா வீட்டும் என்கிட்ட போயிடுச்சே. ஏதாச்சும் வளர்ந்துருக்கான்னு பாரு ஃபார்மில். ஒன்றும் வளர்ந்துருக்காது. நேற்று தான் போட்டேன். அது நைட்டு. 2 ஷீப் இருக்கா? வரேங்க. சீக்கிரம் வாடா. நம்ம வீட்டுக்கு ரைட் சைடில். ரைட் சைடு தானே. நம்ம ஃபார்ம் இருக்குல்ல அதுக்கிட்ட வா. நம்ம ஃபார்ம் கிட்ட வா. வீட் ஃபார்ம் வந்துட்டியா? அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஃப்ளாட் லேண்ட் இருக்கா? அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஃப்ளாட் லேண்ட் இருக்கா? அங்க இருப்பேன் நான். ஓகே. தாயே ஓடாதீங்க, நெல்லுங்க. உங்களுக்கு நிறைய சாப்பாடு கிடைக்கும். அது வீட் வீட். ஓகே. ஒரு கருப்பு கலர் ஷீப். வீட். அது ஷீப் இல்லடா, அதுக்கு ஹார்ஸ். இங்க இருக்குடா கருப்பு கலர் ஷீப். ஒரு ஹார்ஸை டேம் பண்ணிட்ட போல. ஏறி உக்காந்தவனே பிடிச்சி போச்சு. சாடில் இல்லை, ஏதாவது பானை சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும். அதில் தான் கிடைக்கும். ஏன்னா ஃபிஷ்ஷிங் பண்ண. ஃபிஷ்ஷிங்கில் கிடைக்கிறது ரேரு. அதுவும் ஃபிஷ் தூண்டிலுக்கு நிறைய ஸ்ட்ரிங்ஸு தேவை. ஸ்ட்ரிங்ஸு தானே நைட்டு ஏகப்பட்ட ஸ்பைட் வரும். அப்போ நைட்டு சர்வைவ் பண்ணலாங்கிற. நான் எப்போ சொன்னேன் சர்வைவ் பண்ணலான்னு? பண்ணலாம்டா. ஒரு கோழி கூட காணாண்டா. நீ சொன்னது ரியல் தான். அன்றைக்கி நான் ஃபார்ம் செஞ்சுட்டு இருக்கும் போது எத்தனை கோழி பார்த்து இப்போ ஒன்றத்தையும் காணும். நேரம் கட்ட நேரத்தில் தான் போகும். இங்கே கோல்டு இருக்குப்பா. இது 3 இருக்கா? ஓட்டுறோம் வாங்க. ஐயோ, கிராவன் மவுண்டன். கிராவல் மவுண்டெயினா? அங்கே சைடில் வந்து பாரு. சரி, இந்த எபிசோடில் நம்ம இன்னொன்று பண்ணலான்னு இருக்கேன். இது என்ன பண்ண முடியுது? ஏன் எனக்கு ஸ்டக் ஆயிடுச்சு. ஒன்று என்னாச்சு? எனக்கு ஸ்டக் ஆயிடுச்சு. ஸ்டக் ஆயிடுச்சுன்னா ஒரே நிமிஷம். பார்த்தீங்களா கைஸ், வால்பேப்பர் எப்படி இருந்துச்சு? அதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸன் கோல் எடுத்துருக்கான். அவன் பிக்காக்ஸ் போச்சு. பரவாயில்ல, இன்னும் எக்ஸ்ட்ரா 2 வச்சுருக்கல. இப்போ நம்ம எனக்கு ஒரு ஐடியா வருது, அது பண்ணலாம். அங்கே கிராவல் இருந்து தான் எடுத்துகிட்டு வாடா. கிராவலா? எதுக்கு? எடுத்துகிட்டு வா. இங்கே கிராவல் மவுண்டனே இருக்குது. அதுக்கப்புறம் என்ன கிராவல்? எனக்கு ஒரு 2 ஷவல் மட்டும் செஞ்சுதான். 2 ஷவல் செஞ்சு எங்கடா இருக்கா? இது நானே வரேன்.
சொல்லு நீ எங்கே இருக்குன்னு நான் எடுத்துக்கிறேன். நான் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள போதுமா? சொல்கிறேன். பக்கத்தில் ஒரு மவுண்டன் இருக்கா? ஆமாம். நான் தெரியுறேன்னான்னு பாரு. என் பேர் இங்கே லைட்டாக பார்த்தேன். அதே தான்டா. அங்கே இருக்கு ஸ்ரீவத்சன், அங்கே இருக்கு. எம்எல்ஜி பண்ணலான்னு பார்த்தேன். உனக்கு எதுக்கு இந்த தவலை? அன்சைட் தான்டா. ஏன்டா திருப்பி வர? அன்சைடா போடா. பார்த்தேன் எம்எல்ஜி பண்ணேன். எனக்கு ஒரு ஷவல் போடு. நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன். அது சரி சார், நான் கொஞ்சம் விட்டுக்காக பண்ணுறேன். ஆக்சுவலாக இது அனிமல் ஃபார்மிங் பண்ணுற மாதிரியே இல்லை. ஏகப்பட்ட கிராவல். சூப்பர். எதுக்குடா கிராவல் எடுப்பேன்னு கேட்பீங்க நிறையா பேர். எனக்கு அதுக்கு ஒரு பதில் இருக்கு. ஐ நோ இட். ஜனாலாம் என்கிட்ட சொல்ல, நானாக தான் சொல்கிறேன். சரி, இப்போ இது என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் எடுத்துப்போம் கிராவல். இத்தனை கிராவல் போடும். சூப்பர். நான் என்னன்னு சொல்லிட்டா? என்ன? கான்க்ரீட் இல்லை, கான்க்ரீட்டே இல்லை. ஒரு டிசைன் பண்ணுறோம். ஆனால் இந்த அனிமல் ஃபார்முக்கு தான் அதை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. ஃப்ளின்ட்டு ஏகப்பட்டது இருக்குது. அப்புறம் என்னது? நான் நாளைக்கு வீட்டுக்காக பண்ணுறேன்னா நீ அந்த ஃபார்மிங் வேலையை பாரு. ஓகே. இன்னும் கிராவல் தேவை போலையா? இன்னும் கிராவலா? வச்சான் அப்படின்னா அங்கேயே ஒரு கிராஃப்டிங் டேபிள் போட்டு ஷவர் செஞ்சிடும். நம்மளுக்கு நிறைய கிராவல் தேவை. எதுக்கு காய்ஸ்? இதை நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு டிசைன் தான், அதுவும் இந்த ஷேடில் சூப்பராக இருக்கு. இந்த டிசைன் தான் காய்ஸ். இப்போ இதை அப்படியே இதுக்கு கனெக்ட் பண்ணிடலாம். அது என்ன ஃபார்மு? சுகர் கேன் ஃபார்முக்கும் அப்புறம் மற்ற ஃபார்முக்கும் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ அங்கே கனெக்ட் பண்ணோம். அதனால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கிராவல் தேவை அங்கே கனெக்ட் பண்ணுறதுக்கு. மற்ற கிராவல் எடுத்துகிட்டு வர முடியுமான்னு பாரு. நீ எடுத்துகிட்டு வாடா, நீ தான் சொன்னேன். நான் இங்கே பிஸியாக வீட்டுக்காக பண்ணுறேன் தம்பி. பெரிய பிஸி. அந்த மாதிரி ஒரு ஆக்ஸ் இதுலேயே முடிஞ்சிரும் போல. ஐ மீன் ஒரு ஷவல். ஷீல்டு உடஞ்சிருச்சுப்பா. எத்தனை யூஸ் பண்ண? எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் ஷீல்டை? ஒரு ஸ்கெலட்டன் அடிச்சிருச்சு, உடஞ்சிருச்சு. சும்மா சொன்னேன். அப்புறம் ஆக்சிடென்ட்டாக உடஞ்சிருச்சு. டைம் என்னன்னு பார்த்து சொல்கிறான். லாபமாக பார்த்துக்கலாம். வீடியோ எடுக்கும் போது டைம்னு ஒன்றும் இல்லவே இல்லை. டேய், நான் ரியல் லைஃப்பில் சொல்ல, மைண்ட் கிராஃப்டில். நைட்டாக போகுது. எத்தனை டர்ட் பிளாக்? 31 டர்ட் பிளாக். கரெக்டாக பற்றிடுச்சு எல்லாத்துக்கும்.
போதுண்டா வுட்டு கலெக்ட் பண்ண. எத்தனை வுட்ரா கலெக்ட் பண்ணுவோம் வச்சேன். நாளைக்கு மரியாதையாக சாப்பிட்டிங்ஸாக எடுத்துகிட்டு போய் நட்டு வைக்கிற. அதுவா தானா நட்டுக்கு தெரியாதா? ஒன்றும் நட்டுக்காதுவா, அதெல்லாம் மறைஞ்சிரும். லாஸ்ட் 2 trees. டேய் நீ டீஃபாரஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்க. நம்மளுக்கு வீடு கட்டணும்னா இப்படிதான் எடுக்கணும், வேற வழி. நான் ஒன்றும் பெரிய வீடெல்லாம் கட்ட போகிறதில்ல, மாடர்ன் ஹவுஸ் இதில். அப்படின்னா மாடர்ன் ஹவுஸ்னால் நிறைய குவாட்ஸ் தான் தேவைப்படும். நம்ம குவாட்ஸ் வச்சு வீடு கட்ட போகிறதா? வா வீட்டுக்கு அச்சன். இதுக்கெல்லாம்டா ஷோக்காடின்னு வச்சு என் பேரை பார்த்து வாடா. எத்தனை வீடு கலெக்ட் பண்ணியிருக்கா நீயே பாரு. என்னடா இது வந்து இத்தனை கலெக்ட் பண்ணியிருக்கியா? நவரு இதெல்லாம் உச்சஸ்டில் சொல்லி முடிக்கல. அதுக்குள்ள இங்கே ஒரு வீடு. இதெல்லாம் உச்சஸில் போட்டால் ஏகப்பட்டது வரும். ஆனால் நம்ம சும்மா ஸ்டாக்காக வச்சிடலாம். இத்தனை உட்டு. இதுக்கு மேலே உட்டே கலெக்ட் பண்ணக்கூடாது. வந்து பாடு. இதுக்கு மேலே ஸ்டோன். இதுக்கு மேலே உட்டே கலெக்ட் பண்ணக்கூடாது. இதுக்கு மேலே ஸ்டோன் மட்டும்தான் கலெக்ட். ஆமாம், ஸ்டோன் வச்சு நம்ம பாதி வீடு செய்ய போகிறோம். அதனால் வச்சன் இந்தா சாப்லிங்ஸு இந்தா. ஏய் இன்னைக்கு மேலே போய் க்ரீப்பர். டேய் க்ரீப்பர் பின்னாடி. ஏன்டா பயன்படுத்துற? சத்தியமா க்ரீப்பர். நல்ல வேலை அங்கே தான் இருக்கு. அது க்ரீப்பர் நீ பார்த்துக்கோ, நான் ஜாம்பீஸை பார்த்துக்கிறேன். அது உன்னையே தான் தெரியாது. நல்ல வேலை. போடா நீ வரட்டேன். 2 பேர்ல யார் சாமின்னு எனக்கு தெரியலடா. மரியாதையா எல்லா சாப்லிங்ஸும் நட்டு வை. இந்தா இந்த இல்லை இருக்க சாப்லிங்ஸும் நட்டு வை. இது போரிங்கானதுடா. நட்டு வைடா. சரி எனக்கு 2 பிக்காக்ஸ் செஞ்சு கொடுத்துடா. இப்போ வேணாம், நட்டு வை சாப்லிங்ஸா சீக்கிரம் போ. இதெல்லாம் யார் நட்டு வைப்பா? நான் நட்டு தான்டா இருக்கேன். லீட வச்சிருக்கேன். என்னோட இத்தனை உட்டு கலெக்ட் பண்ணியிருக்காடே. ஒரு நாள் ரிசோர்ஸஸே இல்லாமல் இருப்பார். அதான் திருப்பி நட்டுறோம். நான் அதில் இருக்க ஆப்பிள்ஸும் கலெக்ட் பண்ணிக்கிறேன். பக்கத்தில் பாரு எவ்வளோ பெரிய ஃப்ளாட் லேண்ட் இருக்கு. அங்கே நட்டாமல் இங்கேவா இனத்தெல்லாம் நட்டு. ஸோ காய்ஸ் இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம மாடு ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் ஆடு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். என்ன கோழி தான் பண்ணல. ஐயோ அந்த நாட்டை பிடிச்ச வேறு என் பக்கத்தில் இருக்கான். கோழி தான் பண்ணல. அடுத்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் கோழி பண்ண பார்க்குறேன். அப்புறம் இந்த வீடியோ முடிக்கும் போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பில் அமைச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் ஜனா அண்ட் ஸ்ரீவத்சன் சைனிங் ஆஃப்.